காலையிலே வந்துட்டு கறி வைக்க மீன் வாங்கியாச்சு. மீன் கூடவே வந்துட்டு அப்பாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு கொஞ்சம் வெண்டைக்காய் கொடுத்துருந்தாங்க. ரெட் வெண்டைக்காய் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் பார்க்குறேன் இந்த மாதிரி வெண்டைக்காய். நான் இதுக்கு முன்னால் வீடியோஸில் பார்த்துருக்கேன், பட் நேர்லலாம் பார்த்தது கிடையாது. பார்த்த உடனே நல்லா அழகாக இருந்துச்சா, சரி நம்ம பிஞ்சா இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்துருந்தேன். நல்லா பிஞ்சாவே இருந்துச்சு. அப்புறம் மீன் வந்துட்டு என்ன வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். 2 வகை மீன் வாங்கியிருந்தாங்க. ஒன்று வந்துட்டு தூசிப்பாறை, இன்னொன்று வந்துட்டு நெடுவா மீன். இந்த தூசிப்பாறை மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒன்று 60 ரூபான்னு சொல்லிட்டு 2 அண்ணன் வந்துட்டு 120 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நெடுவா மீன் வந்துட்டு 1 100 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்களே வந்துட்டு கட்டிங் போட்டு கொடுத்துட்டாங்க, நம்ம லைட்டாக கட் பண்ணால் போதும். அப்புறம் இந்த மீனோட பேரில் உங்கள் ஊரில் என்னது, இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.